நோய் அகற்றும் நொச்சி இலை மூச்சுக்குழல் அழற்சி, ஆஸ்துமா, சைனஸ் போன்ற சுவாச கோளாறுகளை சரி செய்யறதுல பெரும் பங்கு வகிக்குது இந்த நொச்சி இலை. நொச்சி இலைகளை வெந்நீர்ல கொதிக்க வைத்து ஆவி பிடிக்கிறது மூலமா தலையில் கோர்த்திருக்கும் கெட்ட நீர்கள் வெளியேறும். தலைவலி, சளி, காய்ச்சல், மூக்கடைப்பு நீங்கும். கடும் தலைவலி மற்றும் உடல் வலி எடுக்கும் போது நொச்சி இலைகளை வெந்நீர்ல போட்டு குளித்தால் எப்படிப்பட்ட வலிகளும் காணாம போயிடும். உடலில் உள்ள வீக்கம், தீக்காயம் போன்றவைக்கு இந்த இலைகளை அரைத்து பூசினால் சீக்கிரமே குணமாகும். நொச்சி இலையோட எக்ஸ்ட்ராக்ட் பயன்படுத்தி ரெடி பண்ணின தைலத்தை மூட்டு வலி, இடுப்பு வலி போன்றவைக்கு பயன்படுத்தலாம். இந்த இலையோட சாறை எடுத்து ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு வந்தால் முகப்பரு, தேமல் போன்ற ஸ்கின் டிசீஸும் கியூர் ஆகும். நொச்சி இலை கூட வேப்பிலை மற்றும் வில்விலைகள் சேர்த்து புகை போட்டால் கொசுக்கள், விஷப்பூச்சிகள் தொல்லை நீங்கும். இந்த மாதிரி ஈஸியான ஹெல்த் டிப்ஸ்க்கு அந்த ஃபாலோ பட்டனை கொஞ்சம் மறக்காம தட்டி விட்டுருங்க.